ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங். நாளைக்கு வந்து 12th வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் நினைக்கிறேன். அண்ட் 10th ஸ்டாண்டர்டுக்கு மேக்ஸ், ஆமாம் இங்கிலீஷ் எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. மேபி மேக்ஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கொஸ்டின்ஸ் பேப்பர்ஸ் லீக் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து 12th ஸ்டாண்டர்டுக்கு ஹைலி சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா வந்து லாஸ்ட் எக்ஸாமே அப்படி பண்ணி அதில் இருக்கக்கூடிய மோஸ்ட் ஆஃப் த 4 மார்க் 2 மார்க் அண்டு 6 மார்க்ஸ் தான் சேம் கொஷின்ஸாக வந்து கேட்டாங்க. நம்பர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகிருச்சு. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து கொஸ்டின் லீக் ஆகிறதுக்கான சான்சஸ் ஹைலியாக வந்திருக்கு. அப்படி ஒரு வேளை ஆச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் கண்டினியூஸாக வந்து படிச்சுக்கிட்டே இருங்க. அது மட்டும் இல்லாமல் எலெக்ஷனுக்கு அப்புறமா தமிழகத்தில் மீண்டும் முழுமையான ஊரடங்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் நிறைய நியூஸஸ் வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கான சான்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டெஃபினெட்லி ஹை லெவல் சான்சஸ் வந்து இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படி வந்து உடனே லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்தாங்க அப்படின்னாலும் கூட 1 to 9 தான் வந்து ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. உங்களுக்கு தான் தெரியல எப்படி பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்